I need a weapon. Let's fight together. ஹலோ விளங்குது விளங்குது விளங்குதா ராசிக்கா எங்க இறங்க போறீங்க Bring up voice chat. உங்களோட நம்பர் இப்படி நான் சேவ் பண்ணிக்கொள்றேன் மெசேஜ் அனுப்பலாதா சொல்லுங்க பாப்போம் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க இறங்க எங்கேயா இறங்க யாரு மத்தவங்க யாரு அசின் மத்தவங்க யாரு ஹலோ மத்தவங்க யாரு எங்க பசறையா அசின் போறேன்டா சொல்லு கொஞ்சம் பெருசா வெடி வைக்கிறான் அவனை போட்டீங்களா I got supplies. வானம் வேண்டியா வானம் வருதா என்னமாட்டா
Wait. மோட பிங்கி தான் வரேன். I'm out. Sir, no. Need ammo. ஆ I got supplies. போட்டீங்களா அவனை? Marked an enemy's death crate. Marked an enemy's death crate. அவனை முடிச்சிட்டேன். தோப்பு இல்லவா? இங்க இருக்கே. டேய் சும்மா வெடி வெடி. I'm out. Need ammo. I'm out. Need ammo. I'm out. Need ammo. இல்லே. I'm out. Need ammo. Okay. ஏகேஎம் பிரிகன்.
Hello, passing. ഡോക്ടർ കോൾ എടുത്ത് കേട്ടില്ല അപ്പ ഇങ്ങ ഇരിക്കാം നാ Marked a location. I got supplies. என்ன தோப்பு வேணும் ഉപ്പാണെന്റെ എനിക്ക് ആയിരിക്കും போட்டீங்களா உங்க பில்டிங் இருக்கா இருக்கீங்க I'm out. Need ammo. Uma.
நான் ரிஸ்டார்ட் பண்ணேன். Enemies ahead! நான் வண்டி எந்திரிக்கண்ணா. Enemies ahead! மேல வரையா? I need a scope. I need a scope. Huh? I need a scope. ப்ரோ கேக்குதா ப்ரோ கேக்குதா ப்ரோ கேக்குதா ப்ரோ கேக்குதா ப்ரோ கேக்குதா மகிழ்ச்சி அதான் வாட்ஸ்அப்ல சின்ன பக் உண்டு அதெல்லாம் சரி பண்ணி தான் வாடணும். நேற்று 4-5 பேர் நம்பர் தந்து யார்ட நம்பர் சேவ் பண்ணுது யாருக்கு நம்பர் அனுப்பிக்கலாமே. அதுதான் அவனுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டோ அனுப்பினா அனுப்புறேன்னு சொன்னான். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனா யூசி தாரன்னு சொன்னான். ஓ மேனா நீளமாவுது நீளமாவுது. Enemies ahead! எங்க இருக்கீங்க? இதுல வாரான் Watch out! Watch out! போறான் கடும் ஸ்ட்ரீட்ல. இங்க இருக்கேன். இங்க போறான் அவன். மிஸ் ஜாஃப்ரி
கூட பார்ட்னர் எங்க வா ஏய் லுக்கா போலாம் இல்ல ப்ரோ காணும் ப்ரோ. Marked a location. ஃபீல் முடிஞ்சு ப்ரோ. வெயிட் பண்ணுங்க வரேன். மாமா ஏய் போட்டானே போ ஏய் நீங்க இருக்கீங்களா கில்லி ஷூடனா தோறானா ஏங்கல எங்க ப்ரோ? புரியல. ப்ரோ ஸ்கோப் பண்ணிட்டேன். Later. It's going. ஒரு டைம் வச்சுக்கோ.
ஓ ப்ரோ தப்பு செஞ்சுட்டேன். எங்க ப்ரோ? கல்லு காவல்